உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே நான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். என் கோவில் அவனி என்றும் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. வணக்கம். கலையில் பிறந்தது தமிழ்நாடு, காவியம் பிறந்தது தமிழ்நாடு, திருவள்ளுவன் வாழ்ந்தது தமிழ்நாடு. இந்த வானவரை போற்றுவதும் தெல்லு தமிழ்நாடு. சேரன் சோழன் பாண்டியன் ஆண்டது முத்தமிழ்நாடு. இந்த முத்தமிழ்நாட்டிலே அப்படி இருக்க கலிங்க நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னனுக்கு மகனாக பிறந்து சந்திரவதனன் தாயகம் குறிக்கின்றேன். தாய் தந்தை பார்க்க வேண்டும். என் மண்ணிலே பிறந்து மண்ணிலே வளர்ந்து நம்மை எல்லாம் ஆராய்வதற்கு அன்புக்குரிய தெய்வம் இதயம் அவரை அழைக்கின்றது, அது அனல் காற்று வீசுகின்றது. இதயம் அவரை
தந்தை பார்க்க வேண்டும். வருகின்றேன். என்னை பாரு கண்ணாலி கேட்க ஒரு தன்னாலி என்னை பாரு முன்னாலே நான் கவிதைகளை படிக்கிற முன்னாலே என்னை பாரு கண்ணாலி கேட்கவனாலே என்னை பாரு மேலே தாய் பாட்டின் நாளே என்னை பாருகின்றாலே என்னை பாரு கண்ணாலி கேட்க ஒரு தன்னாலி என்னை பாரு முன்னாலே நான் கவிதைகளை படிக்கிற முன்னாலே என்னை பாரு கண்ணாலி பண்பாய் பாடுவேன் பாட்டு அண்ணம் போது நடந்து எழுதாயாடுவேன் மாட்டோம் ஆசைகளோடு காடுகள் காட்டி பண்பாய் பாடுவேன் மாட்டோம் அண்ணே போல நடந்து அழகாயாடுவேன் நாட்டம் ஆசை நாளை நாடை காட்டு பண்பாய் பாடுவேன் பாட்டம் நான் பண்பாய் பாடுவேன் நல்லதாய் அடிவேன் நாட்டோம் பண்பாய் பாடுவேன் பாட்டோம் அழகாயாடுவேன் நாட்டம் பண்பாய் பாடுவேன் பாட்டம் என்னை பாரு கண்ணாலே கேட்க வரும் தன்னாலே கண்ணை பாரு தாய் பாட்டு நாளே என்னை பாரு கண்ணாலே வணக்கம் பூமணக்க புகழ்மணக்க பொற்பில் நேர் மணக்க இன்பமும் தேன் மணக்க என் இசையும் நான் மணக்க நான் யார் இது எந்த நாடு இதான் கலிங்க நாடு கலிங்க நாடு என்று உரைப்பாங்க இந்த கலிங்க நாட்டிலே என் பேர் தான் சத்தியவதி சத்தியவதி என்று இருப்பார்கள் சிவனானனுக்கும் நான் சிவனானவல்லி மகளா பிறந்து வாழ்ந்து வருகிறேன் என் பேர் தான் சத்தியவதி சத்தியவதி இருந்தாலும் என் தாய் தந்தை பார்க்க வேண்டும் எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுது ஜகாருமை அம்மா ரம்மியா மறைந்து போனது எப்படி அம்மா படியம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே எங்கள் அருமை அம்மா ரம்யா அவர்கள் இறந்து போனது படியம்மா எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுது எங்கள் அருமை அம்மா ரம்மியா மறைந்து போனது எப்படி அம்மா எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுது எங்கள் அருமை அம்மா ரம்யா அவர்கள் இறந்து போனது எப்படி அம்மா இப்படி எல்லாம் நடக்க முன்னே தெரிந்திருந்தாலே இப்படி எல்லாம் நடக்க முன்னே தெரிந்திருந்தாலே அதை இறைவனிடம் நான் உழந்தா கேட்டு ஒரு பொண்ணே நிச்சயமில்லா வாழ்க்கையில தனித்தனி மானே நிச்சயமில்லா வாழ்க்கையில தனித்தனி மானே தன்னை குப்பி கிராமத்தில பாதி வந்த சுகந்திருமாக எப்படி அம்மா
எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே எங்கள் அருமை கோயிலம் யாவர்கள் இறந்து போனது எப்படி அம்மா ஆலையிட்ட கருமானே கதந்தாயம்மா ஆலையிட்ட கருமான் கதந்தாயம்மா கூட பிறந்த தங்கைய மறந்தாயம்மா ஆலையிட்ட கருமான் கதந்தாயம்மா கூட பிறந்த தங்கைய மறந்தாயம்மா நிச்சயமில்லா வாழ்க்கையில தனித்தனிமாகே நிச்சயமில்லா வாழ்க்கையில தனித்தனிமாகே இந்த ஊரிலே பார்த்து வந்த உயர்ந்திரமாகே உயர்ந்திரமாகே படியம்மா நிலவில்லாத நீலவாரி வெளிச்ச தோடுமா நிலவில்லாத நீலவாரி வெளிச்ச தோடுமா தந்தையா இல்லாத தான் வீட்டில் இல்ல நிம்மதி கிடைக்குமா கூட பிறந்த அண்ணன் தம்பி மறந்து விட்டாயே கூட பிறந்த அண்ணன் தம்பி மறந்து விட்டாயே சபியா இல்லாமத்தான் அவங்க அண்ணன் சதிச்சுந்தானா அழுகுறாயம்மா அழுகுறாயம்மா படியம்மா முடிக்க இதய குமுறுதி அருமையம்மா யாவர்கள் இறந்து போனது படியம்மா இருந்தாலும் என் தாய் தந்தை பார்க்க வேண்டும் அப்பா அம்மா அம்மா பாத படிதனே நீ வளர்ந்து பெரிய பொண்ணு ஆயிட்டு உண்மைதான் நீ மலர்வனப்போ மலர்களை பறித்து விட்டு சந்தோஷமாக ஆடி பாய்க்கொண்டு பின்பு உன்னை நான் அழைக்கிறேன். அப்படியே இருக்கேம்மா. என்னங்க அப்பா நான் எங்க போக போறேன் தெரியுமா? என் தாய் வீட்டுக்கு நான் மறுபடியும் போக போறேன். என்ன ஆமா என்ன நான் ஏன் தெரியுமா? திடீரென்று உனக்கு தாய் வீடு ஞாபகம் வந்து விட்டது காரணம் என்ன? என்ன எங்க பெரியவனுக்கு ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்ததாக அவனும் பெரியவனா ஆயிட்டிருப்பான். நமக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது. இதுவரைக்கும் திருமணம் செஞ்சு வச்சுட்டான். பிரிஞ்ச சொந்தம் மீண்டும் ஒன்றாக சிவரானவல்லி பட்டக்காலே படும் கெட்ட குடி கெட்டுன்னு சொல்லுவாங்க. ஏங்க வருவது வந்தியத்தீரும் வாராது வருந்தி அழைத்தாலும் வராது என்று சொல்லுவாங்க. ஞானவல்லி உன்னை திருமணம் செய்துதான் அந்த குடும்பத்துல நாங்க படாத பாடுபட்டு இருக்கோம். மீண்டும் அங்க சம்மதம் எடுக்கணும். ஏங்க
என்ன எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க நினைக்காதீங்க. அதெல்லாம் பழசு, அவங்க மறந்துட்டு இருப்பாங்க. ஏம்மா என்னடா ஐயா உங்ககிட்ட ஊசி போட்டதுக்கு அப்புறம் இப்ப கொஞ்சம் தெம்பு வந்துக்குது பழுதா என்ன ஊசி? இல்ல 80 வயசு ஆடி செனமாடு போய் போறவர் அவரு இல்லம்மா ஆடிங்க வந்தாருமா எங்க ஆடிங்க? அவரு அது ஆடி கிடக்குது, ஆடாம கிடக்குது. அது ஏன் நான் பார்க்க வேண்டியதுடா? உனக்கு என்னடா வந்துச்சு? டேய் மஞ்சா போட்டேன், டேய் அரை போட்டேன், டேய் கால் போட்டேன், டேய் முக்கா போட்டேன், டேய் மொழி போட்டேன். அட வாய்க்கு துண்ட பாருக்கா, அட பொறியக்கா பொருளுக்கா பொறிக்கு துண்ட போடுக்கா, அட அம்பவத்து ஆலமரம் பொறம்போக்கு புளிய மரம், அட எச்சலுக்கு ஏதெடுத்து குப்பைக்கு குமஸ்தா போடா போட்டே. அது நான் பாத்துக்க போறேன்டா. உனக்கு இடம் வந்துச்சியா? அட விருந்தாளிக்கு போறது பையா, அட அம்மாங்காருக்கு போய் பையா, அட பைய போறது போறது பையா, அட மதுவில் போறது பையா, அட போட போடா. இதாண்டா வாய் கொழுப்பு சீலால போயிருது. இல்ல வழிய போறவனுக்கு அம்மாங்காரனு கூட ஒழுங்கு போற எனக்கு ஆச்சு, என் வீட்டுக்காராச்சு, உனக்கு என்னடா வருது? இது எங்க அம்மா இல்லாத. டேய், இதுக்குதான் யாரு குடும்பத்துக்கு நம்ம இதுக்கு பாத்து மேல நீ பேசனே ஐயா, இதுக்கு மேல நீ பேசனே 5 ரூபாய்க்கு அளவு கட்ட வாங்கி அனல்ல காசி மணல்ல சொருவி மூலையில் நிறுத்தி முட்டை வச்சு பொட்டனுக்கு ஓடி போயிடு உள்ள. ஏய் ஓடி போயிடுற உள்ள. அட சாந்தி சங்கமாகி சாரகர்ல கடவாங்கி போடா உள்ள. என்ன ஏன்டா வந்த? அட வாய் பார்த்து தூக்கிட்டு வாசல பட்டு ஏன்டா வந்தன்னு? அட கொய்யா பட்டு கொலப்பட்டு ஏன்டா வந்தன்னு? அட பதிய ஏன்டா வந்தன்னு? அட குடியா குடியா ஏன்டா வந்தன்னு? அட மாமத்து சாப்பிட்டு மாமத்து ஏன்டா வந்தன்னு? அட எலுமிச்சை சாப்பிட்டு எச்சை ஏன்டா வந்தன்னு? அட சாகல ஏன்டா வந்தன்னு? அட போடா ஏன்டா என் வீட்டுக்கு அதுக்கு வர? ஒண்ணு கொடுத்து 1000 வாங்குறதுக்கு தான். 3 வருஷத்துக்கு பகை. அட சப்போட்டா சாப்பிட்டு சாக்கடை ஊத்துறவையா போடா உள்ளன்னு. அட மாம்பழத்தை சாப்பிட்டு மலமாட்டு ஊத்துறவையா போடா உள்ளன்னு. அட வாழைப்பழத்தை சாப்பிட்டு வாசல் ஊத்துறவையா போடா உள்ளன்னு. அட போட உள்ள. என்னங்க அதனால சென்று வருகிறேன். என் அண்ணி இருப்பாங்க, அதெல்லாம் மறந்துட்டு இருப்பாங்க. சரி நான் வேண்டான்னு சொல்றேன். நான் தனியா போலங்க. சரி போயிட்டு வரியா? நான் கூட கூட்டிட்டு போறேன். சரி சீக்கிரமா போயிட்டு வெற்றியோட வரணும். வாடா வீட்டுமா என் கூட துணைக்குமா? ஏங்க நான் கூட கூட்டிட்டு போறேன். ஏங்க வேலைங்க